சேப்பங்கிழங்கு பொரியல். சேப்பங்கிழங்கு வேக வச்சு உரித்து கட் பண்ணி எடுத்துட்டு கடுகு, கடலப்பருப்பு, உளுத்தம்பருப்பு தாளித்து கொட்டி உப்பு, மஞ்சத்தூள், பெருங்காயப்பொடி, காரப்பொடி எல்லாம் போட்டுட்டு அதுக்கப்புறம் சேப்பங்கிழங்கு அதில் போட்டு சிம்மாக வச்சு நல்லா இதாகிடும். அப்புறமா கொஞ்சம் கார்ன்ஃப்ளவர் மாவோ இல்லை கடலை மாவோ ஏதோ 2 போட்டு எடுத்தோம்னா இப்படி சேப்பங்கிழங்கு பொரியல் ரோஸ்ட் ஆகிடும். பெருசு பெருசாக இருந்தால் கட் பண்ணி எடுத்துட்டா சேப்பங்கிழங்கு ரோஸ்ட்டு. இது தக்காளி பழம் ரசம். தக்காளி ரசத்துக்கு புளி கரைச்சி வச்சு தக்காளி, பச்சை மிளகாய், கொத்தமல்லி, பெருங்காயம் போட்டு புளி கரைச்சி வச்சு உப்பு, மஞ்சள் பொடி எல்லாத்தையும் போட்டு கொதிக்க வைக்கணும். நல்லா கொதிச்சதுக்கப்புறம் வெந்த துவரம்பருப்பை நல்லா கரைச்சி அதில் ஊற்றி பதச்சி வந்தோடனே கடுகும் ஜீரகத்தையும் தாளித்து கொட்டினா ரசம். இது சவுச்சவு மோர் குழம்பு. சவுச்சவு மோர் குழம்புக்கு சவுச்சவு தோல் சீவி நெருக்கி வச்சுட்டு அதுக்கு முன்னாடி கொஞ்சோண்டு துவரம்பருப்பு, கொஞ்சம் கடலைப்பருப்பு, கொஞ்சம் ஜீரகம், 4 தனியா, 4 பச்சரிசி எல்லாம் போட்டு ஊற வச்சு நமக்கு வீட்டுக்கு தேவையான அளவுக்கு உரப்புக்கு பச்சை மிளகாயும் சேப்பு மிளகாயும் கலந்துக்கலாம். இல்லை ஒன்லி ஒரு பச்சை மிளகாய் மட்டும் போட்டுட்டு ஒரு துண்டு இஞ்சி, 1/2 மூடி தேங்காய் வச்சு நல்லா ரொம்ப நைஸாக அரைக்காத மீடியமாக அரைச்சி தயிரை சிலிப்பிட்டு இந்த சவுச்சவு வெந்த சவுச்சவில் இந்த அரைச்சதை தயிரோடு கலந்து கொட்டி நல்லா பதச்சி வந்தோடனே 2 கடுகு, 2 வெந்தயம், பாதி காஞ்ச மிளகா, துளி பெருங்காயம் தாளித்து கொட்டி கீழே இறக்கி வச்சு பச்சை கருவேப்பிலை போட்டால் மோர் குழம்பு. இது தக்காளி, பச்சை கொத்தமல்லி, தேங்காய், இஞ்சி போட்டு உளுத்தம்பருப்பு வறுத்து வச்சு துவையல். இதுமாரி பண்ணி சாப்பிட்டு பாருங்கள். ரொம்ப நல்லாயிருக்கும். மழைக்கும் இதமாக இருக்கும், உடம்புக்கும் நல்லது. சாப்பிட்டு பாருங்கள். சேனலுக்கு ஆதரவு கொடுங்க. நன்றி, வணக்கம். தேங்க்யூ.